हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। प्रभु जी माता जी प्रणाम। माता जी प्रभु जी हरे कृष्णा। மாதாஜி பிரணாம் பிரபுஜி. பிரபுஜி லைவ் हरे பண்ணிடுங்க. कृष्णा ஹரே கிருஷ்ணா माताजी। சர்வா பிரபு லைவ் பண்ணிடுங்க. பண்ணியாச்சு மாதாஜி। हरे कृष्णा। வந்திருக்க அனைத்து பக்தர்களும் எனது இனிய காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையாலும் குருவின் ஆசையாலும் நாம் அனைவரும் மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. பிரணதி யார் வாசிக்கிறீங்க? விஜயலட்சுமி மாதாஜி பிரணதி வாசிச்சிருங்க. ஹரே விஜயலட்சுமி கிருஷ்ணா மாதாஜி. நான் பிரணதி வாசிக்கிறேன் மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி யார் பேசுறதுங்க? இல்ல ரேவதி பேசுறேன் மாதாஜி. ரேவதிங்களா? அவங்க கோஸ்ட் ஆமாமா. பார்த்தேன். ஓகே நான் விஜயலட்சுமி மாதாஜி. ஃபர்ஸ்ட் டைம் வாசிக்கிறேன் மாதாஜி. எதனா தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஓகே நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலகாய ஷஷூர் உன்மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபே கதாமயம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத பாத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதம் வீதம் தம் ஜ ஜீவம் சத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதாம் சஹகன லலிதா ஸ்ரீ விஷகான் விதாம்ச. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगन्पते कोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृक्षभानु सुदे देवी प्रणामी हरिप्रिये. वांजा कल्पतरु यक्ष कृपा सिंधोप्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्ये देवाय को ब्राह्मणे हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्वेष नमः. गुरवे गौरचंद्राय राधकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रयच्चारिणे निर्विशेष शून्यवादी वासात्य देश धारिणे पंचतत्वामकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिगम. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேவதி மாதாஜி அருமையா வாசிச்சீங்கம்மா. பரவாயில்ல, முத வாசிக்கிறீங்களா? அருமையா வாசிச்சீங்க, நல்லா இருந்தது. நன்றி மாதாஜி. வாசிக்க வந்துரும். முடிஞ்சிச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்திருக்கும் அனைத்து பத்திலும் இஸ்கான் மங்களூர் கூலை இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். இந்த கல்வி நமக்கு எப்படி வருது? சீட பரம்பரையின் மூலமாக வருகிறது. இப்ப பகவத்கீதை நம்ம பார்க்கறோம்னா சீட பரம்பரையின் மூலமா வருது. எப்படி? ஃபர்ஸ்ட் மூலம் ஸ்ரீகிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், அப்படியே அவர் தம் வழிவந்த சீடர்கள், பிரபுபாதர், அவர் தம் சீடர் ஜெயபதக சுவாமி மகராஜ், அவர் தம் சீடர் இஸ்கான் மங்களூர் தலைவர் NND பிரபு, அவர் வழி வழியா அப்படி வருது. நாம ஒரு சீட பரம்பரையிலிருந்து தான் இந்த பகவத்கீதையை நம்ம படிக்கிறோம். பகவத்கீதை அத்தியாயம் 13 என்ன? சேத்திரம் மற்றும் சேத்திரஜன்.
இயற்கை, புருஷன் மற்றும் உணர்வு. ஹரே கிருஷ்ணா. நேற்று 12வது அத்தியாயம் பார்த்தோமே. 12வது அத்தியாயம் இந்த முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகம், நடுவில் இருக்கிற 6 அத்தியாயம் பக்தி யோகம், இறுதியாக இருக்கிற 6 அத்தியாயம் ஞான யோகம். நமக்கு வெரி இந்த ரொம்ப ரொம்ப நமக்கு தேவை எதுன்னா பக்தி யோகம். பக்தி யோகம்தான் மிக ரகசியமானது. ராஜவித்யா ராஜகுஹ்யம், கல்வியின் அரசன், அனைவருக்கும் கிடைக்காது. ஏன்னா பகுனாம் ஜன்மானம் வந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே. நாமளே பற்பல பிறவிக்கு பின்னாடி தான் இந்த மனித பிறவி கிடைக்குது. இந்த மனித பிறவி கிடைத்தோம் வாங்க, இவர் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன், இவர் தான் முழு முதல் கடவுள், இவருக்கு தான் நாம் வந்துட்டு சேவை செய்யணும் அப்படின்னு இவரே வாசுதேவம் சர்வமிதி, வாசுதேவரே எல்லாவற்றுக்கும் மூலம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது பற்பல பிறவிக்கு பின். சா மகாத்மா சுதர்லபா, அத்தகைய ஆத்மா அரிதானவன் பகவானே சொல்றார் பகவத்கீதையில. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல இந்த பக்தி தொண்டை பத்தி யாருக்கு ஏதாவது ஒரு ஆளுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். மாதாஜிஸ், பிரபுஜிஸ் 6லேருந்து 7வது அத்தியாயத்துலேருந்து 10 பாயிண்ட் வரைக்கும் பக்தி தொண்டு. பக்தி தொண்டு, பக்தி யாருக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும், நம்ம எப்படி செஞ்சுட்டு இருக்கிறோம், ஏதாவது உங்களுக்கு தெரிய சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்களை. ஒரு 5 minutes. ஓகே, நானே சொல்லட்டுங்களா? பக்தி தொண்டு வந்து சுயநலம் இல்லாத இருக்கணும் மாதாஜி. வெரி குட். சுயநலம் இல்லாத ஒரு அந்யாபிலாசித தொண்டா சூன்யம். இருக்கும். வெரி குட் மாதாஜி. அதான் ஒரு அந்யாபிலாசித சூன்யம் ஞான கர்மானாவர்தம். இங்க அருமையான பாயிண்ட். சுயநலம் இல்லாததான் இருக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து பகவானுக்கே அர்ப்பணம் பண்ணணும். நான் எது செய்யறது, நான் சாப்பிடுறது, நான் போறது, நான் பேசுறது, வெரி குட். என்னோட திறமைகள் அனைத்துமே வந்து கண்ணனுக்கு அர்ப்பணம் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்னு வந்து நம்ம வந்து மகாமந்திரத்தை கெட்டியமா புடிச்சுக்கணும். புடிச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து பகவான் கிட்ட போலாம். இந்த பக்தி யோகம் மூலியமா அது ஒண்ணுதான் நம்மளுக்கு இருக்கிற இந்த கலியுக இது வந்து அது ஒண்ணு மட்டும் தான். அதனால மகாமந்திரம் ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே, இது மூலியமா நம்ம பக்தியை கொண்டு போலாம் கடவுள் கிட்ட அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு மாயையை விளக்கணும். எல்லாமே என்னது அப்படின்ற அகங்காரம், நம்மளோட அகங்காரம் இது எல்லாத்தையுமே அழிச்சு நம்ம வந்து பொறுமையா சகிப்புத்தன்மையோட யார் மனசையும் நோகடிக்காம எல்லாருமே வந்து கண்ணனா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து கண்ணனாவே பாவிக்கணும். நம்மள திட்டவங்களாகட்டும், நம்மள இது பண்றவங்களாகட்டும், எப்படி இது பண்ணாலுமே எல்லாருமே கண்ணனா நினைச்சு அவர்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் மாதாஜி. ஓகே மாதாஜி. அடுத்தவங்க வேற யாருன்னா? தேங்க்யூ மாதாஜி. அடுத்தவங்க மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பகவானை திருப்திப்படுத்தும் வகையில் நம்ம பக்தி தொண்டு செய்யணும். பலன்கள் பற்று இல்லாம பகவானுக்கு அர்ப்பணம் செய்து எல்லாம். வெரி குட் பிரபு. ஆமா, நாம வந்து செய்யற செயல் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கடமையை செய்யணும். பலனை எதிர்பார்க்க கூடாது. பலனை பகவான் பார்த்துக்குவாரு. எல்லாத்தையும் அவருக்கு அர்ப்பணிக்கணும். மாதாஜி சொன்ன மாதிரி நாம செய்யறதே மேக்சிமம் ஃபர்ஸ்ட் அந்த பிரசாதம் தான். நம்ம சாப்பிட்ற உணவு நமது உணர்வுகளை மாற்றுகிறது. இப்போ நம்ம பார்க்குறோன்னா இயற்கை, புருஷன் மற்றும் உணர்வு. நம்ம மாற வேண்டியதில்லை, உணர்வு தான் மாறணும். நம்ம அதுதான் இது கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பக்தி இயக்கம், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். நம்மளுடைய உணர்வுகள் தான் மாற்றப்பட வேண்டும். இப்போ நம்ம ஒரு லேபுக்கு போனால் தண்ணி எப்படி தண்ணி உண்டாக்குறோம் சொல்லுங்க? H2O, ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் சேர்த்து தண்ணி உண்டாக்குறோம். இப்போ நம்ம இந்த உலகத்துல 70% வந்து நீர்ப்பகுதி, 30% தான் நிலப்பகுதி, முக்காவாசி நீர். இந்த நீரை எந்த விஞ்ஞானி உண்டாக்கி இருப்பாரு? இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு இல்லையா? நம்ம ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறது, இல்லை ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது, ஃப்ளைட்லாம் போகிறது எவ்வளோ நேரம் ஆகுது. உங்களுக்கு தெரியும் நிலப்பரப்பு எவ்வளோ பெருசுன்னுட்டு. இவ்வளோ பெரிய நிலப்பரப்பே இவ்வளோ பெருசு இருக்கும்போது நீர்ப்பரப்பு முக்காவாசி. அவ்வளோ தண்ணி எங்கிருந்து வந்தது? யார் உருவாக்குனாங்க? இதற்கு பின்னாடி இருப்பவர் மாபெரும் விஞ்ஞானி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஓகே,
அப்படி நம்ம அதை பக்தி தொண்டு செய்யறது எப்படி எப்படி பக்தி தொண்டு செய்யறது? மாதாஜி பிரசாதம் வைக்கணும்னாரு. அப்புறம் இப்ப நீங்க கேட்குறீங்க, இப்போ வந்து அறிவுரை, பகவத்கீதை வந்து பகவானுடைய அறிவுரை, அதாவது அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் நடந்த அறிவுரை. அடுத்ததுல தான் நம்ம அடுத்த கிளாஸ் ப்ரமோஷன் ஆக போகும்போது பாகவதம் படிப்போம். அப்புறம் ஒரு லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 அப்படியே தாண்டி போகும்போது பாகவதம். அது என்னது? பகவானோட குண ரூப நாம லீலைகளை பற்றி சொல்லுது. அதை கேட்கணும். நம்ம பிரணீத சொல்லுவோம், நாங்கள் சொல்லும்போது சுண்ணதாம் சுண்ணாம் ஸ்வ கதா கிருஷ்ணா புண்ணிய சிரவண கீர்த்தனக ஹிருதயந்தோஸ்தி அபுத்திராணி விதுனோதி சுக்ருதம் சதா. இது வந்துட்டு நம்ம பிரணீதி வாசிக்கும் போது வாசிப்போம். இது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நாம் இந்த பக்தி தொண்டு செய்ய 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 எப்படி செய்ய செய்ய சுருண்வதாம் சுவக்கதா கிருஷ்ணா. சுருண்வதா கேட்கறதுனால எப்படி கேட்குறோம்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்கிறோம், அதை நம்ம கேட்கறதுனால நம்ம ஹிருதயந்தோஸ்தி அபத்ராணி, நம்ம இதயத்தில் இருக்கிற அழுக்குகள்லாம் அப்படியே போயிடும். சொல்ல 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 சொல்லதான். அதே மாதிரி சொல்லுவோம், நஷ்ட பிராயச அபத்திரேசு நித்தியம் பாகவத சேவையாம் பகவதிர் உத்தம ஸ்லோக பக்திர் பவதி நைஷ்டிகி. நித்தியம் பாகவத சேவை டெய்லி அப்போல்லாம் டெய்லி பாகவதி கிளாஸ், நிறைய பாகவதி கிளாஸ் அட்டன் பண்ணுறோம். நாம் இந்த பாகவத வகுப்பில் ஒழுங்காக பங்கேற்பதாலும் ஒரு தூய பக்தருக்கு தொண்டு செய்கிறதாலும் நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் தொந்தரவாக எது இருக்குதோ அதெல்லாம் கழுவப்பட்டு விடுகிறது. அப்படி அந்த இதெல்லாம் போன பின்னாடி தான் பகவானுக்கான ஒரு தூய அன்பு பக்தி தொண்டு நிலைநிறுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. 6-8 போலாம். இப்போ பகவத்கீதை எப்படி நீங்க பக்தி தொண்டு எப்படி எப்படி செய்யலாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருமே பக்தி தொண்டு மாதா சொன்னாங்க பிரசாதம் வைக்கலான்னு. வேற என்னென்ன இருக்குது? பக்தி தொண்டு தெரியுமா? உங்களுக்குலாம் தெரியும், உங்களுக்கு கொடுத்தா சொல்லிடுவீங்க. பக்தி தொண்டு. ஹரே கிருஷ்ணா. எத்தனை வகையான பக்தி தொண்டு இருக்கிறது? பக்தி தொண்டு 9 வகை இருக்கிறது. முதல்ல கேட்கக்கூடியது எது? முதல்ல சொல்றது ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதா சொல்றீங்களா? தெரியுமா? சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. அனன்யா பக்தி மாதாஜி. 4 பக்தி நிலை தான் சொல்லி கொடுத்திருக்காரு மாதாஜி கபீர்தாஸ் பிரபுஜி. அதனால பக்தியின் படிநிலைகள் அனன்ய பக்தி, அப்பாச யோகம், மத அதர்ம, அர்த்த காம, கர்ம பலன் தியாகமே. இது 4 பக்தி சொல்லி கொடுத்திருக்காங்க மாதாஜி. மாதாஜி நான் கேட்க பக்தி தொண்டு, அதாவது பக்தி தொண்டுங்கிறது 9 விதமான நவவித பக்தி தொண்டு இருக்குது. சொல்லுங்க ஸ்வர்ணம், அது சொல்றீங்க. வெரி குட். அது நவவித பக்தி தொண்டு பிரகலாத மகாராஜா சொல்றாரு. சொல்லுங்க, நினைப்பு இருக்கிற சொல்லுங்க, தப்பே கிடையாது. உங்களை மாதிரி இருக்கும்போது நானும் கஷ்டப்பட்டு திக்கி தான் சொல்லுவோம். 9 சொல்லணும் இல்லை, அதான் படிக்க தானே வரும். சொல்லுங்க மாதாஜி. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணுஸ்மரணம், விஷ்ணுஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், சாக்கியம், வந்தனம், ஆத்ம நிவேதனம், இன்னும் ஒண்ணு ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். 9 வந்திருக்கு பாருங்க. 9 விதமான பக்தி தொண்டு இருக்குது. ஹரிபோல் மாதாஜி சொல்லிட்டீங்க, பரவாயில்ல, வெரி குட். இப்படிதான் கொஞ்சம் ஏதாவது சொன்னா 1-2 சொன்னா கூட போதும். எல்லாரும் சொல்லணும். இன்னும் இந்த கிளாஸ்லாம் நான் 10 டைம் அட்டன் பண்ணேன், 18 நாள் பகவத்கீதையெல்லாம். ஏன்னா நல்லா புரியணும்னுட்டு. நீங்க நல்லா ஒரே டைம் நல்லா அட்டன் பண்ணீங்கன்னா போதும். சொல்லும்போது எழுதி வச்சுக்கோங்க, அதை படிங்க டைம் இருக்கும்போது. டைம் பாஸ் ஆகல, கஷ்டமா இருக்குதுன்னா மாதாஜி இன்னொரு வாட்டி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணுஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், மாதாஜி அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். 9 வகையான பக்தி தொண்டுக்கு 9 பேர் உதாரணமா இருக்கிறாங்க. சிரவணம் கேட்கறது யாரு? பட்சித் மகாராஜா கேட்கிறாரு.
கீர்த்தனம் சொல்றது யாரு? சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு. விஷ்ணு ஸ்மரணம் யார்? இந்த மாதிரி 9 வகையான பக்தி தொண்டுக்குமே ஒரு உதாரணங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா ஒரு உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா ஆத்ம நிவேதனத்துக்கு ஒரே ஒருத்தர் தான். யாரு ஆத்ம நிவேதனம்? பரமாத்மா மட்டும்தான் மாதாஜி. இல்லம்மா பலி மகாராஜ். பலி மகாராஜ் ஆத்ம நிவேதனம். நீங்க இன்னைக்கு சனிக்கிழமை சாயங்காலம் 8 மணிக்கு பக்தி சதாச்சார் கிளாஸ் இருக்குது. 2-3 வாரமா இது இந்த தசாவதாரம் எடுத்தேன். அப்ப அதுலலாம் சொல்லியிருக்கிறேம்மா. இந்த நவவித பக்தி தொண்டில் ஆத்ம நிவேதனம் சொன்னா பலி மகாராஜ் தான். பகவான் 3 குள்ள வாமன அவதாரம் எடுத்து வராரு. 3 அடி நிலம் கேட்கிறாரு இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாரு? 2 அடி 3வது அடிக்கு என்ன செய்யறாரு? வச்சு அது ஒரு அப்பதான் 3வது அடி கொடுத்த மாதிரி ஆகும். அவரு தன்னையே அர்ப்பணிக்கிறார். உடல், பொருள், ஆவி எல்லாம் சொத்தெல்லாம் கொடுத்துட்டாரு. அவர் எல்லா உலகத்தையும் ஆட்சி செய்தார் பலி மகாராஜா. நிலப்பரப்பு இதெல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் என்னாச்சு? 3வது அடி வைக்கணும்னா அது எஜமானர். அந்த அவருடைய சொத்தெல்லாம் கொடுத்தாரு. சொத்துக்கு எஜமானரான பலி மகாராஜ் இறுதியா 3வது அடிக்கு தன்னையே கொடுத்தார். ஆத்ம நிவேதனம். இப்ப இதுல இருந்து என்னன்னா, இந்த பக்தி தொண்டுனால அவருக்கு என்ன கிடைச்சது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமக்கு முக்கியமானது அந்த 6-12. அதனால அந்த பக்தி தொண்டினால் பலி மகாராஜர், தைத்திய அரசர், அசுர அரசர், அவருக்கு பகவானே கிடைச்சிட்டாரு. பகவானே கிடைச்சிட்டாரு. என்ன சொன்னார் பகவான்? பகவான் எப்பேற்பட்டவர் சொல்லுங்க? 6 ஐஸ்வர்யங்களும் நிரம்ப பெற்றவர். 6 ஐஸ்வர்யம் என்ன? அழகு, அறிவு, புகழ், வலிமை, செல்வம், துறவு. 6மே இந்த உலகத்துல எல்லார்ட்டையும் எல்லாம் இருக்கலாம். ஆனா முழுமையா இருக்காது. இந்த 6 முழுமையா இருக்காது. ஏதோ 1 இருக்கலாம், 2 இருக்கலாம், 3 கூட இருக்கலாம். 6மே இருக்கப்பட்டவங்களே இந்த உலகத்துல நம்ம பார்க்கவே முடியாது. அப்பேற்பட்ட பகவான் என்ன பண்ணாரு? பலி மகாராஜாவுக்கு வாயில் காப்பாளனா இருக்கிறார். போயிட்டு நீ இந்த லோகத்துக்கே லோகத்துக்கு போ, அங்க நீ இந்த லோகத்தை ஆட்சி பண்ணு. நான் உனக்கு பகவான் பக்தருக்கு கட்டுப்பட்டவர். எப்ப தூய பக்தி செய்யறாங்களோ அவருக்கு கட்டுப்படுறாரு. தூய பக்தனுக்கு அவர் சேவை செய்யறாரு. தூய பக்தனை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரு. ஒரு சொல்ற சாதவோர் ஹிருதயம் மஹ்யம் 9வது காண்டத்துல 4வது சாப்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்க ஸ்லோகம் என்ன? சாதவோர் ஹிருதயம் மஹ்யம். நான் சாதுக்களின், அதாவது பக்தர்களின் இதயத்துல நான் இருக்கிறேன். எனக்கு பக்தரை பத்தி எதுவுமே தெரியாது. என்னோட பக்தருக்கும் என்னை பத்தி எதுவுமே தெரியாது. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. பகவான் சொல்றாரு, எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா, எனக்கு பக்தரை பத்தி தான் தெரியும். பக்தருக்கு, தூய பக்தருக்கு என்னை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு அவ்வளவு அருமையா சொல்றாரு பகவான். அந்த அளவுக்கு நம்ம தூய பக்தி பண்ணா பகவானே கட்டுப்படுறார். பகவானே நம்ம கையில நம்ம பகவானை வச்சுக்கணுமா? தூய பக்தி செய்யுங்க, பற்றற்று பக்தி பண்ணுங்க. பகவான் நம்ம கைக்குள்ள அடங்குறார். அவர் பக்தியைத்தான் பார்க்கிறார். பணத்தையோ பகட்டையோ படலோபத்தையோ பார்க்கறது கிடையாது. ஏழை பணக்காரன், அந்த மொழி இந்த மொழி, அந்த ஜாதி இந்த ஜாதி எதுவுமே பகவானுக்கு கிடையாது. தூய பக்தி. ஹரே கிருஷ்ணா. ஏன் நம்ம அவருக்கு பக்தி செய்யணும்? நம்ம உடலோட அங்கங்கள் எது? நம்ம கை, நம்ம காலு. நாம என்ன சொல்றோம்? இது என் கை, என் கால், என் கண்ணு, எனதுன்னு சொல்றோம். நான் தான் கை, நான் தான் இந்த உடல்னு சொல்லக்கூடாது. நான்ன்றது இந்த உடல் கிடையாது. எனதுன்னு தான் நம்ம சொல்ற முடியாது. நான் தான் இந்த உடல் நம்ம சொல்றது இல்லை. என் கை. இந்த நம்மளுடைய இந்த உடல் உறுப்புகள் என்ன செய்யுது? நமக்கு இந்த வாய்க்கு சேவை பண்ணுது. சாப்பிட்றதுக்கு இந்த கை, நடக்கிறதுக்கு காலு, நம்ம இந்த உடலுக்கு இதெல்லாம் சேவை பண்ணுது. அது போல நாம பகவானின் அம்சம். மமை வம்சம் ஜீவலோகான்றாரு, பகவானின் அம்சம். அப்ப என்ன செய்யணும்? நம்ம பகவானுக்கு மாத சொன்னாங்க பாருங்க, சுயநலம் இல்லாமல் அந்யாபிலாசித சூன்யம், எந்த ஆசையும் இல்லை, எதுவுமே கேட்கறது இல்லை. பகவானே நீ இருக்கிற. பூனைக்குட்டி போல. பூனைக்குட்டி என்ன பண்ணிடும்? தன் தாய் பூனைக்குட்டியை வாயில கவிக்கிட்டு போகும்போது பூனை அப்படியே இருக்கும். குரங்கு குட்டி என்ன செய்யும்? தாயை பிடிச்சிடும் இறுக்கி. அந்த மாதிரி இல்லை, நம்ம சரணடைஞ்சிடணும். அப்படியே உன் இஷ்டம்பா, என்னவோ பண்ணிக்கோ, நான் உங்கள்கிட்ட சரணம் ஆயிட்டேன், அவ்வளோதான். எனக்கு எதுவும் தெரியாது. உன்னை நான் திருப்திப்படுத்தணும், அவ்வளோதான். உனக்கு நான் தூய பக்தி தொண்டு செய்யணும்.
மெதுவா தான் உடனே யாராலையும் மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்ய டெய்லி இந்த மாதிரி கேட்க சத்சங்கத்தில் இருக்க ஏபிசிடின்னு 4 இருக்குது. தெரியுமா இருக்கானு ஏபிசிடி? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், ஏபிசிடி ஃபார்முலா சொல்லுங்கம்மா. ஏ வந்து அசோசியேஷன், வெரி குட். ஏன்னா அசோசியேட் அதாவது பக்தர் சாது சங்கம் பக்தி சங்கம் அசோசியேட் டிவோட்டிஸ். அப்புறம் பி வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன். புக்ஸ் ரீடிங் மாதாஜி, புக்ஸ் ரீடிங் நம்ம படிச்சாதானே தெரியும். நாம ஒரு புக்கை நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம்னா நாம அதில் படிச்சு அதில் இருக்கிறத சொல்லணும். இப்போ நாங்களும் இதை கொடுக்க போவோம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது, பகவத்கீதை வாங்குன்ட்டு. அப்போ கேட்பாங்க என்ன இருக்குது ஏது இருக்குது. அதனால நம்ம புக்ஸ் ரீடிங் ஆரம்ப நிலை. புக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்றது மிகப்பெரிய சேவை. பகவானையே கொடுக்குற அடுத்தவங்க கிட்ட. ஓகேங்களா? புக்ஸ் ரீடிங். அடுத்து மாதாஜி சி சாண்டிங். வெரி குட். ஏபிசி. டி வந்து டயட் மீன்ஸ் பிரசாதம் சாப்பிட, அந்த டயட் டிவோஷனல் சர்வீஸ் பக்தி தொண்டு. டயட் அதாவது உணவு கட்டுப்பாடு இருந்தாவே எல்லாமே நமக்கு வந்துடும். உணவு தான் நமது உணர்வுகளை மாற்றுகிறது. வெரி குட் ஸ்வர்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதனால நம்ம என்ன செய்யணும், நம்ம அவரின் அங்கம், அவருக்கு நாம் பக்தி தொண்டு செய்ய வேணும். இப்ப மாதாஜி சொன்னாங்க, இதுதான் அந்த 6 அத்தியாயத்திலையும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பகவான் ஏபிசிடி இதுதான், இந்த கண்டென்ட் தான் அந்த 6 அத்தியாயத்துல. இது நம்ம செய்தா போதும். முக்கியமா டயட் மாதாஜி சொன்ன மாதிரி அதுதான் ஆரம்பிக்குது. நம்மளுடைய பிரசாதத்துல தான் நம்மளது சர்வீஸ் கேட்கிறோம். முக்கியமா கேட்கிறோம், நினைக்கிறோம், சொல்றோம். 3 அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுல 3 பக்தி தொண்டு நம்ம செய்யறோம். நம்ம விதத்துல 3 முடிஞ்சிருது. பிரசாதம் எடுத்துக்கிறோம். இது நம்ம உணர்வுகளை மாற்றும். பக்தர் சங்கம், முக்கியமா பக்தர் சங்கம் வேணும். ஹரே கிருஷ்ணா. வகுப்பிற்கு போலாம். பக்திக்கு நமக்கு என்ன செய்யறது? புக்ஸ் ரீடிங். மாதாஜி என்ன சொன்னாரு? புக்ஸ் ரீடிங் சொன்னாங்க. பக்திக்கு அறிவு தேவை. ஏன் தேவை? அத்தியாயம் 12 பகவான் எவர் தனக்கு மிகவும் பிரியமானவர்னு சொன்னா சொல்லுங்க. 12 பகவான் நிறைய இடத்துல சொல்றாரு, என்னை பற்றி எடுத்துரைப்பவன் எனக்கு பிரியமானவன், எனக்கு பக்தி தொண்டு செய்வன் எனக்கு பிரியமானவர், இப்படிலாம் கூறிக்கிறாரு. பின்னாடி இந்த ஸ்லோகம் வருது, பார்க்கலாம். முடிவில் வருது. அத்தியாயம் 13 வந்து அந்த நிலையை எப்படி நம்ம தக்க வச்சுக்கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு விளக்குகிறார். எல்லாத்துக்குமே ஏபிசிடி. நம்ம பக்தி செடியை, பக்தி வந்து ஒரு கொடிக்கு உட்பட்டு பேசுனாங்க, பிரபு எடுத்திருப்பாரு. அதுக்கு வந்து அந்த அறிவு ஒரு வேலி. நம்ம இப்போ மாதாஜி சொன்னாங்க புக் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகும்போது நம்மளை எவ்வளோ கேள்வி கேட்பாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி கிளாஸ் எங்கேயாச்சும் அட்டன் பண்ணியிருப்பாங்க. அட்டன் பண்ணிட்டு ஒரு சில கேள்வி இருக்கும், அதை அப்படியே பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதாவது டெஸ்ட் பண்ண கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம கேட்கக்கூடாது. தெரிஞ்ச பதிலுக்கான கேள்வியை நம்ம எப்பயுமே கேட்கக்கூடாது. அது வந்து தவறு. ஒரு வைத்தியர்கிட்ட போனால் நம்ம பொய் சொல்லக்கூடாது. அதுபோல் நமக்கு வகுப்பு எடுக்கிறாங்களா, நமக்கு தெரிஞ்ச கேள்விக்கான பதிலை வந்து இவங்களுக்கு தெரியுமான்னு நம்ம டெஸ்ட் பண்ண எப்பயுமே கேட்கக்கூடாது. இதெல்லாம் வந்துட்டு மரியாதை வியாதிக்கிரம குற்றம் சொல்லுவாங்க. இது பாகவத்தில் இருக்கு. இந்த கொடிக்கு நாம ஞானம் தேவை. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சேத்திரம்னா என்ன படிச்சிருப்பீங்க? சேத்திரம்னா என்ன? இந்த உடலை தான் வந்து நம்ம சேத்திரம், அதாவது களம். எப்படின்னா விவசாயிக்கு எப்படி வந்து ஒரு நிலம் இருக்குது, விவசாயிக்கு நிலம் இருக்குது, அதுல அவன் செயல்பட்டு பயிர் சாகுபடி பண்றான். அதுபோல இந்த ஆத்மா செயல்படக்கூடிய இடம்தான் இந்த உடல். இந்த உடல் வந்து ஆத்மா செயல்படக்கூடிய இடம். அதுதான் வந்து இத கஷேத்திரம், அதாவது களம். இது என்னென்ன செயல்படுது? சூக்ஷமமா மனசு, புத்தி, அகங்காரம். இது சூக்ஷமம், கண்ணுக்கு செயல்படாதது. அப்புறம் புலன்கள் மூலமா செயல் செய்யறோம். இதுதான் இந்த மொத்த பாடியும் செயல்பாட்டிற்கான களம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ் யாராச்சும் மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க, பிரபுஜிஸ் படிங்க, இல்லாட்டி யாருன்னா படிக்கலாம். படித்தவங்க
அடுத்து வேண்டாம், வேறவங்க படிங்க. ஒருத்தரும் படிங்க, எல்லாருக்கும் சான்ஸ். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், சேர்க்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. பஞ்சபூதங்கள் என்னென்ன? அகங்காரம் என்ன? புத்தி, அவ்யக்தம். அவ்யக்தம்னா தோன்றாதது, கண்ணுக்கு தெரியாததுன்னா அவ்யக்தம். 10 புலன்கள், மனசு எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஒருத்தர் ஒன்று படிக்கிறீங்க. இது ஒருத்தர் ஃபர்ஸ்ட் பஞ்ச மகாபூதங்கள். யாராச்சும் ஒருத்தர் படிங்க. ஒருத்தர் ஒரு இது படிங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அடுத்து 5 புலன் நுகர்பொருள்கள். யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. சத்தம், தொடுதல், உருவம், சுவை, மனம். சுவை, மனம். இது புலன் நுகர்வு பொருட்கள். 10 புலன்கள் என்ன? 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள். ஞானேந்திரியங்கள்னா என்ன? நம்ம அறிவை பெறக்கூடிய உதவக்கூடியது ஞானேந்திரியம். கர்மேந்திரியம்னா என்ன? செயல் செய்யக்கூடியது. ஞானேந்திரியம்னா என்னென்ன? காது, கை, கண்ணு, நாக்கு, மூக்கு. இதுதான் ஞானேந்திரியங்கள். கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ காதால கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம உதாரணமாக இப்போ சொன்னால், இப்போ புக்கை படிக்கிறோம், கண்ணால் பார்க்குறோம். கையால் இந்த புக் எடுக்கிறேன், கண்ணால் பார்க்குறேன், நாக்கால் சொல்கிறேன். இந்த செயல் நானும் செய்கிறோம். மூக்குங்கும்போது ஒரு ஸ்மெல் உணர்றோம், அது ஞானம். இந்த மூளைக்கு போய் நம்ம இது வாசம் வருது பூல. இதுதான் ஞானேந்திரியங்கள். மறக்கூடாது, 5 ஞானேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள். எது கர்மேந்திரியங்கள்? கேட்குறோம் இல்லையா, இது கர்மேந்திரியம். சவுண்டு கேட்குறோம், சொல்கிறோம், நாம கை செயல்படுது, கால் நடக்குது, அப்புறம் மலை ஜலம் கழிக்கிறோம். அதெல்லாம் தன்னோட செயலை செய்யுது. செயல் செய்கிறது எல்லாமே கர்மங்கள், கர்மேந்திரியங்கள். 4 அந்த கரணங்கள். யார்? எது அந்த கரணங்கள்? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இது கண்ணுக்கு தெரியாதது, இது அவ்யக்தமா இருக்கிறது. ஆத்மா 5 உரைகள் மூடியிருக்கிறது. யார் படிக்கிறீங்க? படிங்க மாதாஜி. பிரபுஜி யார் படிக்காதவங்க படிங்க. அப்படியே இங்கேருந்து பிராணமய கோஷம் அப்படியே படிங்க. பிராணமய கோஷம் படிங்க பிரபுஜீஸ். பிராணமய கோஷம், மனோமய கோஷம், அன்னமய கோஷம், அதுதான் உடல். பெருமானம். அப்புறம் ஆனந்தமய கோஷம், விஞ்சு மய கோஷம். அதாவது 5 நிலை ஆத்மா முடியிருக்குது. உயிர் உண்டாகுது, கொஞ்சம் மனசு அதாவது எண்ணங்கள், என்னென்ன எண்ணங்கள் வருது மனசுல. அப்புறம் அன்னமயம், உணவு உண்ண ஆரம்பிக்குது உயிர். அதாவது நம்ம ஒரு உயிர் நம்ம இதில் உருவாகுது இல்லைங்களா, உயிர் உருவாகும் போது அப்போ சாப்பிட ஆரம்பிக்குது. ஆனந்தமய கோஷம் கொஞ்சம் ஒன்று வருது. அதுக்கு ஆனந்தமய கோஷம் போது பகவானுக்கும் அதுக்கு இது கொஞ்சம் உறவு ஏற்படுது. அப்போ கேட்குமா என்னன்னு, என்னை வெளியே விடுங்க, நான் உங்களுக்கு சரணடைகிறேன், நான் வெளியே விடு சரணடைகிறேன். அப்போ தெரியுமா நமக்கு, நம்ம கருவில் இருக்கும்போது பகவான் யாரு, நம்ம யாருன்னு நமக்கு தெரியுமா? ஏன்னா அப்போ நம்ம இந்த ஜடையற்கின் முக்குணங்களால் பாதிக்கப்படலை. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த நம்மளை நான் சொன்னேன் இல்லைங்களா, பெரும்பாலும் தங்களை அன்னமய கோஷம் உடல் என்று தவறாக நினைக்கிறார். நான் தான் இந்த உடல்னு சொல்றது இல்லையா, நம்ம ஏன் உடல் சொல்றேன் இல்லைங்களா, அதுதான் நான் சொன்ன ஏன் நம்ம உடல் நம்ம தான், நம்ம உடல் கிடையாது. இது நாம உடல் கிடையாது. நாம என்னுடைய உடல் அப்படின்னு சொல்றேன். நான் தான் சொல்றது இல்லை, ஆத்மா தான் நாங்கிறது. இது அழியக்கூடியது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஜடம், ஆத்மா இருக்கிறதுனால தான் இது வேலை செய்யுது. கார் மாதிரி ஆத்மா ஓட்டுற மாதிரி. காரு அந்த ஒரு டிரைவர் இல்லைன்னா ஓட்ட முடியாது. உடலில் உள்ள 2 அறிபவர்கள் யார் யாரு? படிங்கம்மா. நர்மதா மாதாஜி படிக்கிறீங்களா? தனது உடலை மட்டும் அறிபவன், ஒரு வீட்டை மட்டும் அறியும் குடிமகன் போல. பரமாத்மா
அனைத்து உடல்களையும் அறிபவன், நாடு முழுவதும் அறியவன், மன்னன் போல்வன். ஹரே கிருஷ்ணாமா. அடுத்து சொன்ன நர்மதா மாதாஜி படிங்க. படிச்சிட்டீங்க. நர்மதா மாதாஜி படிங்க. OPPO A31 யார் அது? டிவோட்டிஸ் OAன்னு போட்டுக்கிறவங்க. நர்மதா மாதாஜி படிச்சு அப்புறம் நீங்க படிங்க. அடுத்து உடல்ல வந்து 2 பேர் அறியறாங்க அந்த உடலை பத்தி. யார் யாரு? ஒன்னு ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. இது உதாரணம் என்னன்னா, ஜீவாத்மாவுக்கு தன்னை பத்தி மட்டும்தான் தெரியும். அதாவது ஒரு குடிமகன் இருக்கானா, அவன் வீட்டை மட்டும் தெரியும். ஒரு நிலம் வச்சிருக்க ஒரு விவசாயி இருக்கானா, அந்த நிலம் அவனுக்கு இருக்கிற நிலத்தை பத்தி மட்டும் தான் தெரியும். ஆனா பரமாத்மாவுக்கு ஒரு மன்னன் மாதிரி அவன் பரமாத்மா என்ன ஆகுது, அவருக்கு இந்த நாட்டுல யாராட்ட எவ்வளவு நிலம், யாராட்ட எவ்வளவு இது இருக்குது, என்ன மன்னனுக்கு எல்லாமே தெரியும். அது போல பகவான் வந்து எல்லா உடலையுமே அறிபவர் பரமாத்மா. ஜீவாத்மா தனது உடலை மட்டுமே அறிபவன். உண்மையான அறிவு ஞானம் அப்படின்னா என்ன? அறிவுங்கிறது தகவல் கிடையாது, அது நற்பண்புகள். அதில் ஆரம்பம் என்ன? அடக்கம். யார் படிக்கிறீங்க? 1 2 கீழ இருந்து படிங்க. 1 2 3 4 5 படிங்க. ஏன்னா நமக்கு வரணும், அதனால படிங்க. அடக்கம், அகிம்சை, சகிப்புத்தன்மை, எளிமை. பற்றற்ற நிலை, சகிப்புத்தன்மை, அடக்கம், எளிமை, அகிம்சை. அடக்கமே அறிவின் ஆரம்பம். கீழ இருந்து படிக்கணும் மாதாஜி. 1 2 கீழ இருந்து வரலீங்களா நம்பரு? அடக்கமே அறிவின் ஆரம்பம். அடக்கம் வேணும். ஹியூமிலிட்டி. அகிம்சைனா என்ன? நான் வயலன்ஸ். சகிப்புத்தன்மைங்கிறது டாலரன்ஸ், பொறுத்துக்கணும் எதையும் ஒண்ணுமே. சிம்பிளிசிட்டி, அப்புறம் டிட்டாச்மெண்ட். இதுக்கு ஒரு இது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு பக்தருக்கு தேவையானது இதெல்லாமே. இப்போ அடக்கம்னு சொல்றாங்க. அடக்கம்னா பணிவுன்னு சொல்லலாம். அடக்கம்ங்கிறது பணிவு. இப்போ நம்ம ஒரு குரு கிட்ட போனா கூட, குரு கேட்குறோமா, ஒரு கேள்வி கேட்குறோமா, தத்தித்தி பிரணிப்பாதானே பணிவு. பணிவு இருந்தால் எங்கேயுமே மேலே நம்ம வரலாம். முக்கியமா இந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு நமக்கு பணிவு அவசியம். ஒரு தீட்சை கொடுத்தா கூட பாருங்க, வேற ஏதாவது அடியேன் பேசுறேன், அடியேன் நமஸ்காரம், அடியேன் அப்படிம்பாங்க. இப்போ கூட நாம கூட எனக்கு முன்னாடி பேரை வேற, இப்போ என்ன தாசன். இப்போ சர்வா பிரபுடைய பேரு கர்மி நேம் வந்து அவரது சரவணன். இப்போ அவருடைய பேர் தீட்சை வாங்க முன்னாடி சர்வதாசா. தாசானா என்ன? நான் அடிமை. யாருக்கு அடிமை? பகவானுக்கு அடிமை, பக்தருக்கு அடிமை. தாசி. தாசி என்றால் அடிமை. இதுதான் அடக்கம். அகிம்சை, நான் வயலன்ஸ். அகிம்சைன்னு எதை சொல்ற சொல்லுங்க, உங்களுடைய புரிதல் சொல். அகிம்சைன்னு எதை சொல்றோம்? உயிர் கொல்லாமை. வெரி குட். உயிரை கொள்ளாமை அகிம்சைன்னு சொல்றோம். இன்னும் வேற அகிம்சை இருக்குது. இன்னொருத்தரை திட்டுறது, மனசு நோகிறது, மனதாலும் அடுத்தவர்களை நாம் துன்புறுத்தக்கூடாது. அதுவும் அகிம்சை தான். மனதாலே நம்ம அடுத்தவங்களை, எஸ் மாதாஜி, மனதாலே நம்ம வந்து அடுத்தவங்களை நம்ம ஹிம்சை பண்ணக்கூடாது. அவங்க மனசு நோவுது இல்லைங்களா, அதுவும் வந்து ஹிம்சை தான். அதுவும் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஹிம்சை. சகிப்புத்தன்மை, பொறுத்துக்கணும், பொறுமை வேணும். நமக்கு மேக்சிமம் வந்து நம்ம கொஞ்சம் என்ன பண்றது, நம்மளை சுத்தி அதான் சத்சங்கம். நம்மளை சுத்தி இருப்பாங்க அவங்க வந்து நம்ம வீட்டில் எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு கணவன் மனைவி நம்ம பிள்ளைகளுக்குள்ள நம்ம ரிலேஷனுக்குள்ள ஒரு பேச்சு வரும்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்லும்போது நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம், அவங்க ஒரு வார்த்தை சொல்லும்போது நான் பேசலையே, அவங்க தான் பேசுறாங்க. அந்த பொறுத்து போற தன்மை கிடையாது. இல்லதான் என்ன பண்றது, நம்ம சுற்றி இருக்கவங்க அப்படி இருக்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம சத்தங்கம் வேணும். சத்சங்கத்துல இருந்தா ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் நம்ம நல்லாவே கத்துக்குவோம். ஒரு வில்லேஜ் பக்கம் பழமொழி சொல்லுவாங்க, ஒரு பசுவை பசுவோட வச்சு வளர்த்தணும், அதை பண்ணி கூட சேர்த்தக்கூடாது. பண்ணி என்ன பண்ணுதோ அதுதான் செய்யும். இப்போ உங்களுக்கு சொல்லிக்க ஆல்ரெடி, எது நம்ம ஒரு முதலை வந்து வெறும் நான்வெஜ் தான் சாப்பிடும், வெஜ் எல்லாம் சாப்பிடாது. திருவனந்தபுரத்துல அனந்த பத்மநாப சாமி கோயில்ல ஒரு முதலை, அது வெறும் பழம் சாப்பிடும். பழம் சாப்பிட்ற முதலையை பார்த்துருக்கீங்களா? சக்கரை பொங்கல் சாப்பிடும், பார்த்துருக்கீங்களா? சக்கரை பொங்கலையும் பழத்தையும் எந்த முதலை கேச்சு கொடுங்க, சாப்பிடுதா பார்க்கலாம்? இல்ல. அது நம்ம என்னன்னா நம்மளுடைய உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன்பாங்க. அதுதான் நமக்கு சத்சங்கம் வேணும். இதெல்லாம் சகிப்புத்தன்மை. நம்ம ஒரு எளிமையா இருந்துக்கணும். எவ்வளவு இருந்தாலுமே ரொம்ப ஒரு எனக்கு இவ்வளவு தெரியும், எனக்கு இவ்வளவு அறியும் நம்ம இருக்கவே கூடாது. எனக்குன்னு வரக்கூடாது. நான் எனது அந்த அகங்காரம் மமகாரம் இருக்கக்கூடாது. அதுதான் எளிமை. நான்
எனது அப்படிங்கிறது தான் இது. பற்றற்ற நிலை. பற்றுனா எப்படி இருக்கிறது? அதுக்குன்னு சொல்லிட்டு இப்படி இருக்கு சொல்றீங்களே, நான் வந்து இப்ப குடும்பத்துல இருக்கிற நம்ம, அது தவறு கிடையாது. பற்றுக்கணும். தாமரை இலை எக்ஸாம்பிள் ஆ, சொல்லலாம் இந்த மாதாஜி. இந்த தாமரை உதாரணம் இலை. தான் எஸ் இதை தான் நான் சொல்ல வரேன். பிரபுபாதர் கொடுத்துருக்கிறாரு, தாமரை இலையில தண்ணி இருந்தாலும் ஒட்டாது. அது போல நம்ம வந்துட்டு இருக்கணும், செயலை செய்யணும், பற்றற்று இருக்கணும். படிங்க. OPPO A31 யார் அது? படிங்க. திரும்ப நீங்களே படிக்கணுமா? பரமேஸ்வரி படிக்கணும். மாதாஜி. மாதாஜி பரமேஸ்வரிங்க. அவங்க வந்து படிங்க படிங்க மாதிரி மொழிபெயர் படிங்க. பரமேஸ்வரி மாதாஜி. அதே கொஞ்சம் சின்ன எழுத்தா இருக்குதுங்களா, கொஞ்சம் நுண்ணிப்பா படிக்க வேண்டியதா இருக்குது. அதுக்காக ஓகேம்மா. அதுக்குதான் லேப்டாப் டேப் இருக்கணும். புக்கு அந்த போன்ல கஷ்டமா தான் இருக்கும் நம்ம கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம். கொஞ்சம் ஓகேம்மா, தயக்கமா இருக்குதுங்க மேடம், அதனாலதாங்கம்மா. இல்லாட்டி பரவாயில்லைங்கம்மா. படிச்சிருக்கேன். ஓகே. உபத்ராஷ்ட அனுமந்தச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரः பரமாத்மேதி சாப்யுக்தோ தே அஸ்மின் புருஷः பரஹ. புருஷः பரஹ. இது முக்கியமான ஸ்லோகம். யார் படிக்கிறீங்க? படிங்கம்மா மொழிபெயர்ப்பு. இப்ப லைனா நான் கூப்பிடுறேன், படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க. நான் தான் கூப்பிட்டுட்டே இருக்கேன். படிங்க பிரபு. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. தேங்க்யூ பிரபு. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 1வது காண்டம் முதல் புக்ல 2வது சாப்டர்ல 11வது ஸ்லோகமா கொடுத்துருக்காங்க. வதந்தி தத் தத்துவ தத்துவம் அஞ்ஞானம் அத்வயம் பிரஹ்மேதி பரமேதி பகவான் இது சப்தையதே. அதாவது பகவான் வந்து நல்லா படிச்சவங்க, வேதம் படிச்சவங்க வந்து பகவான் வந்து 3 விதமா வழிபடுறாங்க. எப்படி? பிரம்மன், அதாவது ஒளி வடிவமா. அடுத்து பரமாத்மா. பரமாத்மாவா எங்க இருக்கிறாரு? எல்லாருடைய இதயத்தில் இருக்கிறாரு. ஷீரோதக சாய் விஷ்ணு அணுவுக்குள்ள அணு இருக்கிறாரு. அவர் இல்லாத இடமே இல்லை. அடுத்து மூலம் சொன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உருவம். அதுக்குதான் சூரியனை இதுக்கு உதாரணம் கொடுத்துருப்பாங்க. உள்ள போய் பார்த்தாதான் சூரியன். சூரியன் தான் இதுக்கு மூலம். சூரியன்லேருந்து வெளிப்பரப்பு இருக்குது. வெளிப்பரப்பு இருக்குது, ஒளிக்கதிர் வருது. இந்த ஒளிக்கதிருங்கிறது வந்துட்டு நாம பிரம்மன் சொல்லலாம். ஒளிக்கதிர் மேற்பரப்பை வந்துட்டு பரமாத்மாவுக்கு சொல்லலாம். சூரியன் உள்ள மூல கிரகம் வந்துட்டு பகவான். நாம செய்யற செயலுக்கெல்லாம் பகவான் இருக்கிறாரு இதயத்துல இருந்துட்டு அவர் தான் அனுபவிக்கிறாரு. அவரு வந்து அனுமதி இல்லாத எதுவுமே நம்ம செய்யவே முடியாது. அப்ப நீங்க கேட்கலாம், என்னன்னுட்டு ஒரு வார்த்தை கேட்கலாமே அப்படின்னு. நம்ம இப்ப நான் ஒரு கெட்ட செயலை செய்யறேன், நான் இந்த செயல் செய்யறேன், எப்படி அவர் அனுமதி கொடுத்தாரு அப்படின்னு என்ன சொல்லிக்கிறார் பகவான்? நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறாரு. நம்ம சுதந்திரத்தை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் உனக்கு கொடுத்துருக்கேன் தான், உனக்கு இதுதான் வாழ்க்கை. ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எதை வாங்கினாலும் ஒரு மேனுவல் புக் தராங்க. உனக்கு நான் மேனுவல் புக் கொடுத்துருக்குறேன். நீ என்ன பண்ணணும்? இதன்படி நடக்கணும். இல்லையா? உன் சௌரியம்பா. பக்தி தொண்டு செஞ்சு என்னிடத்துல இப்ப மனித பிறவி துர்லபம் மானுஷ ஜென்மம். மானுஷ ஜென்மம்னா அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதுல இப்ப உட்காந்துருக்கோம். நம்ம இங்க உட்காந்து யாரும் ஊன் குருடு செவிடு பேடி எதுவுமே இல்லை. இது இல்லாத நம்ம பகவான் நமக்கு இந்த உடல் கொடுத்துக்கிறாரு. இந்த உடலை வச்சு நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டு செய்யணும். பக்தி தொண்டு என்ன செய்யணும்? நம்ம எங்கிருந்து வந்தோம் அங்க போகணும். அவர் தான் பரமாத்மான்னு அறியப்படுகிறார். நமக்கு அனுமதி தராரு. அவர் தான் அனுபவிக்கிறவரு. இறைவன், பரம உரிமையாளர், அவர் தான் பரமாத்மா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா என்ன செய்யறாரு? யார் அடுத்து படிங்கம்மா. அடுத்து யார் படிக்கிறீங்க? படிக்காதவங்க திரும்ப அப்புறம் படிக்க வைங்க. காயத்ரி படிங்கம்மா. லைனா கூப்பிடுறேன். அருணா படிச்சிட்டீங்களா? உபத்ராஷ்டா நம் செயல்களை கவனிப்பவர். அனுமந்தா நாம் ஆசைகளை நிறைவேற்ற அனுமதிப்பவர். நாம் காரியம் இருக்கையில் அமர்ந்து விரும்புகிறோம். பரமாத்மா வண்டி ஓட்டுகிறார். அவர் வண்டி ஓட்டுறாரு. அவர் என்ன பண்ணான்னு சொல்றீங்களா? அவர் வண்டி ஓட்டுறாரு.
நீங்க நல்ல வழி, இந்த நல்ல வழியில போன்னு நீங்க சொல்லணும். அவர் செயல்படுறார், அவ்வளவுதான். என்றதெல்லாம் நீங்க உங்களுடைய எண்ணங்கள் தான் செயல்படுத்தப்படுகின்றன. ஐயோ நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேனே, கடவுள் எதுக்கு இருக்கிறாரு, எனக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சே, நான் இப்படி போனேன் அப்படி போனேன் இது வந்தனே, அதெல்லாம் தவறு. உங்களுடைய ஆசை அவர் நிறைவேற்றுறாரு. நம்ம ஆசை கரெக்டா இருக்கணும். நாம அவர்கிட்ட போக இஷ்டப்படணும். நான் உங்கள்கிட்ட வரேன்ப்பா, அப்ப அவருக்கு அப்ப உதவி செய்யறாரு, நல்லதுக்கு உதவி செய்வாரு. யோகக்ஷேமம் வகாமியகம்ங்கிறாரு பகவான். நீ என்னுடைய பக்தி தொண்டு செஞ்சா உங்கள்கிட்ட இருக்கிறதையும் காத்து உனக்கு இல்லாதையும் கொடுக்குறேன், அதே மாதிரி உனக்கு தம்யேன மாம் உபயாந்திதே, உனக்கு தேவையான அறிவையும் வழங்குகிறேன்றார் பகவான். சொன்னா இறைவனின் 3 நிலைகள். பிரம்மன் ஒளியா இருக்கிறாரு, பரமாத்மா இந்த வடிவத்துல, அதாவது ஞானிகள்லாம் உட்காந்து பகவானை தியானம் பண்ணுவாங்க. இதயத்தில் இருக்கிறாரு பரமாத்மாவா. பகவான் வந்து ஸ்ரீகிருஷ்ணர், அதான் சூரிய ஒளி. நான் சொன்னேன் இல்லைங்களா, சூரிய ஒளி, சூரிய மண்டலம். சூரிய ஒளிங்கிறது பிரம்மன், சூரிய மண்டலங்கிறது வந்துட்டு பரமாத்மா. இது மண்டலம், சூரிய மண்டலம். சூரிய பகவான் அவர் தான் நாராயணன். சூரிய நாராயண நாராயண ஹரே ஹரே சொல்கிறேன் இல்லைங்களா. சூரியனை சூரிய நாராயணனா வழிபடுறோம். காயத்ரி படிச்சிட்டிங்களாம்மா? நர்மதா காயத்ரி படிச்சிட்டிங்களா? நர்மதா மாதாஜி படிங்க, நர்மதா மாதாஜி படிங்க. ஜட இயற்கையும் உயிர் வலிகளுக்கும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. எஸ் மாதாஜி. ஜட இயற்கையும் உயிரோட ஆரம்பமே இல்லை அதுக்கு. நம்ம பார்த்தது 2வது சாப்டர்ல நம்ம பார்த்துட்டோம் ஆத்மாவை பத்தி. என்னன்னு, அனாதி காலமா இருக்கிறான், அவனை அழிக்க முடியாது, அவனை ஒழிக்க முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, தண்ணியில் நனைக்க முடியாது, துண்டு துண்டாக வெட்ட முடியாது, அவன் கொல்பவனோ கொல்லப்படுபவனோ இல்லை, இருந்தவனோ இருப்பவனோ இருக்க போகிறவனோ இல்லை, எப்போவுமே நிரந்தரமாக இருக்கிறவங்க. அது ஜட இயற்கையும் உயிர்வாளிங்கிறது இந்த இடத்துல ஆத்மா. இது ஆரம்பம் இல்லாதது, புரிஞ்சுக்கணும். இந்த மாற்றங்களும் ஜட இயற்கை குணங்கள் வந்து என்ன, ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள் தானே, ஜட இயற்கையினுடைய உற்பத்தி பொருள். பார்க்கலாம் எப்படின்ட்டு. இயற்கை பிரகிருதி இருக்குது, புருஷன் நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். இந்தாண்ட என்னது, செயல்களுக்கும் கருவிகளுக்கும் காரணம் யாரு? இயற்கை. இயற்கைன்னு சொல்லும்போது இந்த முக்குணங்களை சொல்லலாம். இந்த முக்குணங்களால தான் நாம் அதை வேணும் இதை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போய் விழுந்துடுறது. ஆசைக்கு அளவே இல்லாத போயிடுறோம். ஜடப்பொருளை அனுபவிக்க முயல்வதாலேயே ஆத்மா சிக்கிக்கொள்கிறது. ஜடப்பொருளை எது நம்ம வந்துட்டு இதில் தானே ஆசைப்படுறோம். இது வந்து பக்தி தொண்டு ஆரம்பத்தில் விஷமா இருக்கும், இறுதியில் அமிர்தமா இருக்கும். மற்றதெல்லாம் ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கும். இது இந்த ஜட உலகளை நம்ம அனுபவிக்கிற எதுவுமே, டிவி பார்க்கறது, கிரிக்கெட் பார்க்கறது, தகாத சாப்பிட்றது, தகாத செயலை செய்யறது எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் அது எங்கே கொண்டு போகும்? அதனால என்ன ஆகுது நமக்கு, அதை நான் அனுபவிக்கிறேன் ஆசைப்படுறேன், அனுபவி. உனக்கு என்ன வேணும் அனுபவி. உனக்கு என்ன வேணும் அதை கடவுள் கொடுக்குறாரு. நான் நல்லா தூங்கணும். நீ தூங்க ஆசைப்படுறியாப்பா, ஓகே, அடுத்த ஜென்மம் நீ விடு, கரடியாக பிறந்துக்கோ. நான் நல்லா நான்வெஜ் சாப்பிடணும். சரி சாப்பிடு, வேண்டாம், அடுத்து சிங்கமொழியா போகிறேன். நாம் இந்த ஜடப்பொருளை அனுபவிக்க முயல்வதால தான் நாம் இதில் திரும்ப இந்த ஜென்ம மிருத்தி ஜரா வியாதி இதில் நம்ம சிக்கிண்டு தவிக்கிறோம். நவீன அறிவியல் ஆன்மீக மெய்ஞானம். மருதுபாண்டியன் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு தொலைபேசி அழைப்பு என்பது போனை குறிப்பதல்ல, மறுமுனையில் இருக்கும் நபரை தொடர்பு கொள்வது. அறிவியல் உடலை போன் ஆராய்கிறது, ஆன்மீகம் ஆத்மாவை தொடர்பு கொள்கிறது. இந்த இடத்துல ஒரு போன் வருதுன்னு வச்சுங்க, அது போனை இல்லை, நாம அந்தாண்டுக்கவங்க பேசுறாங்க, அவங்கள தான் நம்ம தொடர்பு பண்றோம். போன் வந்து நடுவில் இருக்குது. தொலைபேசி அழைப்புன்னா அந்த தொலைபேசி குறிக்கல, அடுத்து அந்த லைன்ல இருக்கிற நபரை குறிக்குது. அறிவியல்ங்கிறது என்னது? அறிவியல் வந்து இந்த உடலை ஆராயுது. ஆன்மீகம் என்ன பண்ணுது? ஆத்மாவை தொடர்பு கொள்கிறது. இது கொஞ்சம் நம்ம உட்காந்து யோசனை பண்ணாதான் நமக்கு இது வரும். ஓகேங்களா? இது வந்து 18 நாள்ல ஒரு நாள்ல நம்ம கற்றுக்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
நீங்க இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமா என்னன்னா, நமக்கு தேவையில்லாத கேள்வியெல்லாம் நமக்கு வர்றது தவறு. இப்ப என்ன சொல்றோம்? இது பகவான் சொல்றது சொல்றோம். இதை செய்யி, இதை எழுதுனா ஏத்துக்கிறோம். அதுதான் பணிவு. உட்காந்து நம்ம ஒரு ஆப்போசிட்டா யோசனை பண்றது, இதுக்கு சம்மந்தம் இல்லாத அடுத்த சாப்டருக்கு போய் நம்ம கேட்கறது, அதெல்லாம் அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் இருக்குது. எல்லாத்துக்குமே சாஸ்திர பதில் இருக்குது. எதுக்குமே இல்லாத இல்ல. ஆனா நம்மளுடைய டைமு அப்படி நம்ம இருக்கிற நேரத்த நம்மளால வேஸ்ட் பண்றது கஷ்டம். 1 ஹவர்ல முடிக்கணும் இல்லைங்களா? இப்போ மறுபிறவியும் மக்கள் தொகையும் ஒரு விளக்கம். அடுத்து யார் படிக்கிறது? ரேவதி மாதாஜி படிங்க. அடுத்து ஸ்வர்ணா மாதாஜி படிப்பீங்க. மறுபிறவியும் மக்கள் தொகையும். மக்கள் தொகை என்பது மனிதர்களை மட்டும் குறிப்பதல்ல. மொத்தம் ம். 84 லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. விலங்கு இனங்கள் குறையும் போது அந்த ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் நுழைகின்றன. ஹரே கிருஷ்ணா ம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாமெல்லாம் அப்படிதான். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து தான் இந்த மனித பிறவி கிடைச்சிருக்குது நமக்கு. இதை என்ன பண்ணணும்? நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதனால தான் வந்துட்டு பக்தி தொண்டு செய்ய வாங்க, பக்தி தொண்டு செய்ய வாங்க, பக்தி தொண்டு செய்ய வாங்க, கிருஷ்ண உணர்வுக்கு வரணும் அப்படின்னு நம்ம சொல்றது. கொஞ்சம் பக்தி பெருக பெருக எல்லாருமே கொஞ்சம் பக்தியில இருந்தாலுமே என்ன செய்றாங்க? அந்த எண்ணங்கள் மாறுது பாருங்க. எண்ணங்கள் மாறும். இது நல்லது, இது கெட்டது, நம்ம சாமி கும்பிடுறோம். நம்ம குழந்தைங்கள பழக்கம் எப்படி பழக்குவோம்? சின்ன வயசுலயே, "ஏய் பொய் சொல்லாத, சாமி கண்ண குத்திரும்." அப்படி பயப்படுத்துவோம். பொய் சொல்லக்கூடாது. அதாவது பகவான் இருக்கிறாங்க, கடவுள் இருக்குதுன்னு நம்பிக்கை நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டுறோம். தப்பு செய்யக்கூடாது, தப்பு செஞ்சா ஆமா. இந்த நம்ம சனாதன தர்மத்துல வந்துட்டு, நமக்கு மன்னிப்பு கிடையாது. தவறு செஞ்சா தண்டனை. "நீ தப்பு செய்றேன், நான் போய் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுறேன்." அப்படிங்கிறது யானை குளியலு. யானை குளிச்சுட்டு வரும், மேல வந்து உடனே மண்ல பெரளும். திரும்ப மன்னிப்பு கேட்கறது. திரும்ப தவறு செய்றது. மன்னிப்பு கொடுப்பது என்பது தவறை திருத்தி விடாது. திரும்ப திரும்ப தப்பு செய்றாங்க. நெருப்புங்கிறது குழந்தை போய் தொட்டாலும் சுடும், பெரியவங்க தொட்டாலும் சுடும். அதுபோல நம்ம தவறு செஞ்சா தண்டனை இருக்குது. அந்த பயம் இருக்கணும் நமக்கு. மொத்தம் 84 லட்சமான உயிரினங்கள் இருக்குது. அந்த உயிரினங்கள் வந்துட்டு இந்த நீர் வாழ்வன, நில வாழ்வன, பரப்பன, ஊர்வன, அது இதுன்னு எல்லாம் சேர்த்துக்குங்க. இந்த 84 லட்சத்துல 4 லட்சம் வகை மனித பிறவி இருக்குது. 4 லட்சம் மனித பிறவி. சரிங்களா? மனித பிறவியிலே மனிதர்களே 4 லட்சம் வகை இருக்கிறாங்க. அதுல நாம ஒண்ணு. நாம அதுல ஒரு வகை. அடுத்து யார் படிச்சுன்னா படிங்கம்மா. சரணா? சரணா மாதாஜி. கர்ம வினையை வெல்வது எப்படி? நமது கர்ம வினைகளை மாற்ற முடியுமா? மாத்தலாம். எப்படி மாத்தலாம்? ஜனாதிபதிக்கு எப்படி ஒரு கைதியின் தண்டனை ரத்து செய்ய அதிகாரம் உள்ளதோ, அப்படியே கிருஷ்ணரால் நம் கர்மாவை அழிக்க முடியும். தீர்வு என்ன? சரண்டர். பகவான் கிட்ட நம்ம சரணடையணும். இப்போ தூக்கு தண்டனை போட்டாச்சு. தூக்கு தண்டனை விதிச்சாலும் கடைசியில ஜனாதிபதியோட கருணமனுக்கு போகுது. ஜனாதிபதி நினைச்சா அதை மாத்திடுறாரு. அது போல நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு பகவான் கிட்ட சரணடையணும். ஓகேங்களா? சரணடையணும். பகவான் சொல்றாரு 18வது அத்தியாயத்துல, சர்வ தர்மான் பத்திச்ச மாமேகம் சரணமஜ அகம் துவம் சர்வ பாப்பேப்பிய மோக்ஷாமி மாசுசகா. மாமியாகம் என்னிடம் மட்டுமே சரணடைங்கிறாரு. அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஞானக்கண் திரும்ப ஆரம்பத்துல படிச்சிருக்கோமா? விஜயலட்சுமி மாதாஜி படிக்கிறீங்களா? நான் சரி படிக்கிறேன் வேணும். மாதாஜி. ஞா- படிங்கம்மா படிங்க. ஞா- ஞானக்கண் த விஷன் ஆஃப் நாலேஜ். உடன் க்ஷேத்திரம் மற்றும் ஆத்மா க்ஷேத்ரஜான் ஆகியவற்றுக்கு இடையேயான வித்தியாசத்தை அறிவதே முக்தி. நாம் உடலை எனது என்று சொல்கிறோம், நான் என்று அல்ல. எஸ், பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம எனதுன்னு சொல்றோம், நான் சொல்றது இல்லை. உடல்னா சேத்திரம் களம், சேத்திரக்ஷனா ஆத்மா. அந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன வித்தியாசம்? இதை நம்ம வந்து ஞானக்கண் கொண்டு பார்க்கணும். ஞான சாட்சிஷு. இந்த விஷயம் ஆஃப் நாலேஜ்னாவே தன்னை உணரும் விஞ்ஞானம். தன்னை உணர்றது இது. எதையுமே வந்து இது வந்து கண்மூடித்தனமா மூட நம்பிக்கை பின்பற்றது கிடையாது. அறிவியல் ரீதியா அறிவியல் ரீதியா நாம இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. எப்படி திரும்ப இது போலாம்?
ஓகே. ஹரே கிருஷ்ணா. முடிச்சுக்கலாம். இது அத்தியாய சுருக்கம். வந்துடலாம். ஞான சாக்ஸ் வச்சு பார்க்கணும். அத்தியாய சுருக்கம் என்ன? இந்த அத்தியாயத்தோட சம்மரி. யார் படிக்கிறீங்க? படிங்க. இந்த எழுத்து பெருசா இருக்குது. மாதாஜி பரமேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா? எழுத்து பெருசா தான் இருக்குது. இது தெரியல. படிங்க. ட்ரெயின்ல போயிருக்கிறாங்க போல இருக்குது. படிங்க மாதாஜி. நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. பரமாத்மா எனக்குள் இருந்து வழிகாட்டுகிறார். உண்மையான அறிவு என்பது நற்பண்புகள் வளர்ப்பதே. அரிமா மதுரை இதயத்தை தூய்மைப்படுத்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்கவும். வெரி குட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சேத்திரம், களம். நான் இந்த உடல் கிடையாது. நான் சேத்திரஞன், நான் ஆத்மா. எனக்கு பரமாத்மா எனக்குள்ள இருந்து வழிகாட்டுறாரு. உண்மையான அறிவு என்ன? உண்மையான அறிவு என்பது நற்பண்புகளை வளர்ப்பதே. நற்பண்புகள்னா எதை சொல்லலாம்? ஹரே கிருஷ்ணா. நற்பண்புகள் என்ன சொல்லலாம்? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். சொல்லுங்க. பரமேஸ்வரி பேசுறேன். நற்பண்புகள் மத்தவங்களுக்கு நல்லது செய்யணுங்க. எல்லாமே நாம நல்ல குணத்தோட இருக்கணும். எதை எதிர்பார்த்து செய்யக்கூடாதுங்க. இதெல்லாம் செய்யணுங்கம்மா. அது எல்லாம் மேக்சிமம் இந்த என்னது நம்ம அந்த மாதாஜி பிறரையும் நம்மள போல கருதணும் மாதாஜி. எல்லா உயிரினத்தையும் அதே மாதிரி நம்மளுக்கு வலிக்குதுன்னா அவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்றதும் ஒரு நற்குணம் தான் மாதாஜி. எல்லாமே இது நற்குணம். நம்ம வந்து மெட்டீரியல், அதாவது இது பௌதிக வாழ்க்கையில நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். ஆனா நம்ம இப்ப ஆன்மீக வாழ்க்கையில ஆன்மீக கல்வி படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த ஆன்மீக கல்விக்கான பதில் அது கரெக்டு, தவறு கிடையாது. பட் இந்த இடத்துல என்னன்னா, நாம 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதை ஃபாலோ பண்ண நற்பண்புகள் வந்துடும். 4 ரூல்ஸ் நமக்கு தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம். இதில் ஆல்ரெடி அட்டன் பண்ணவங்க புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது. 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன சொல்லுங்க? நம்ம இது இஸ்கான்ல 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகள் இருக்குது. No meditating, no illicit sex. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒன்றும் சரியா கேட்கல. என்ன பேசுறீங்க? சொல்லணாமா? யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. ஜபம் உணவு சங்கமா மாதாஜி? இல்லம்மா, அதாவது 4 இது முக்கியமான 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதினாவே 4: மது, மாது, மாம்சம், சூது. நல்லா நினைப்பு வச்சுக்கோங்க. மது அருந்தக்கூடாது, மாம்சம் சாப்பிடக்கூடாது, தவறான உறவு கூடாது, சூதாடக்கூடாது. இந்த 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதி இருக்குது. அதனாலதான் வந்துட்டு இதுக்கு வர்றவங்க வந்துட்டு புலன்களை அடக்க முடியறது இல்லை. புலன்களை அடக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் வரமாட்டாங்க யாருமே. என்ன இத்தனை நாளா நான் பழக்கத்தூர் எப்படி வருவேன்? நான் கெடா வெட்டி தான் காது குத்துவேன். கெடா வெட்டி தான் காது குத்துவேன், இல்லாட்டி நான் காது குத்த மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க நம்மலாம். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்கம்மா மாதாஜி. மது, மாது, சூது தவறான உணர்வா மாதாஜி? தவறான உடல் உறவு, தவறான இல்லிசிட் செக்ஸ். ஓகே ஓகே மாதாஜி. 4 இது 4 தான் நற்பண்பு. நற்பண்புன்னு இல்ல, நற்பண்பு எல்லாமே நீங்க சொன்னது எல்லாமே நற்பண்பு தான். நீங்க சொன்னதான் நற்பண்பு தான் மாதாஜி, தவறு இல்ல. முக்கியம் நற்பண்பு பணிவு. நம்ம பார்த்தீங்களா பணிவு? இப்ப இதுல பார்த்த பாருங்க, இதுல எல்லாமே வரும். தவறு இல்லை, நீங்க சொன்னதெல்லாம் தவறுன்னு இல்லை. நீங்க நம்ம பார்த்தோம் கிருஷ்ணா. அந்த அகிம்சை பணிவு பார்த்தோமில்ல மாதாஜி? அகிம்சை பணிவு இது எல்லாமே நற்பண்பு தான். நீங்க சொன்னது நற்பண்பு தான். நான் நற்பண்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது இந்த இடத்துல நம்ம வந்து 4 ஒழுக்க கட்டுப்பாடு விதி இருக்குது மாதாஜி. அதை ஃபாலோ பண்ணவே போதும். ஏன் சொல்லுங்க? தர்மத்தின் 4 தூண்கள் இருக்குது மாதாஜி. இதுல கனெக்ஷன் வந்து பாருங்க. இது வந்து நான் சொல்லலை, இஸ்கான்ல நம்மளுடைய பிரபுபாதர் கொடுத்தது. தர்மத்தின் 4 தூண்கள் அவர் வேதத்திலிருந்து சொல்றாரு. வாய்மை, தூய்மை, நேர்மை. வாய்மை, தூய்மை, நேர்மை. கிருஷ்ணா இன்னொன்று மறந்துட்டேனே. வாய்மை இன்னொன்று மறந்துட்டேன் மாதாஜி. வாய்மை, தூய்மை, நேர்மை. சூதாடுற இடத்துல உண்மை இருக்குமா? அதுதான் சூதானம். ஒன்றும் தூய்மை. தவறான உடல் உறவுன்னு சொல்லும்போது நம்ம வந்துட்டு
அந்த இடத்துல தூய்மை இல்லை. ஓகேங்களா? குடிச்சிட்டா நேர்மையா இருக்கிறதுல மனுஷன். குடிக்கிற இடத்துல நேர்மை இருக்குதா? பொய் தான், பொய் தான், பொய் தான். நாளைக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு இன்னைக்கு செய்யறாங்க எல்லாருமே. குடிக்கிறவங்க எல்லாத்தையும் நான் சொல்றேன். அந்த இடத்துல நேர்மை இல்ல. இது வந்து தர்மத்தின் 4 தூண்கள். இன்னொன்னு வரமாட்டேங்குது கிருஷ்ணா, பாட நினைப்பு. சர்வபிரபு ஹரே கிருஷ்ணா வரட்டும், அவர் லாஸ்டா கேட்கலாம். 4 இருக்குது. 4மே இந்த 4மே நமக்கு தவறுது. ஓகேங்களா? இந்த 4 இருக்கணும். இதுதான் தர்மத்தின் 4 தூண்கள். நினைப்பு வச்சுங்க, இது முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா? உண்மையான அறிவு ஞானங்கிறது நற்பண்புகள். நம்ம வந்து உடல் இல்லை ஆத்மான்னு நம்ம அறிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இது என் உடல் கிடையாது, நான் ஆத்மா அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கணும். பரமாத்மா வழிகாட்டுறாரு, ஆனா நான் சுதந்திரமா நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னு நம்ம இருக்கணும். இப்ப பரமாத்மா வழிகாட்டுக்கிறாரு, இங்க வாங்க இந்த சத்சங்கம் எடுத்துங்க, இந்த மாதிரி இதை படிங்க, இதை தெரிஞ்சுக்கோங்கன்ட்டு. நம்ம இதுல நிலைச்சு நிக்கணும் கடைசி வரைக்கும். ஆனா இதுக்கு நிறைய சோதனை வரும். நீங்க நினைக்காதீங்க இதுல வந்து உக்காந்து இந்த மாதிரி நான் வந்து பாடம் உட்காந்து எடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன்னா எத்தனை எதிர்ப்புகள் தெரியுங்களா? உங்களுக்கும் வரும். இதை மீறி நம்ம வந்து உட்காரணும். அதுதான் நம்ம அந்த சுதந்திரத்தை மிஸ்யூஸ் பண்ணாம இப்படி வரணும். முதல்ல என்ன செய்வாங்க? நம்ம வீட்டில் இருக்கவங்களே எதிர்ப்பு தெரிவிப்பு வைப்பாங்க. நம்ம பிள்ளைங்க, நம்ம மாமியார், நம்ம மாமனார், நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன் சொல்லுங்க? நம்ம அவங்க ட்ராக்ல இருந்து விட்டு வரோம். இது சரியான வழி. சரியான வழிக்கு வர்றதுக்கு கஷ்டம் அவங்களுக்கு. சொல்லுவாங்க, நான் பண்ண சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிடுச்சுன்னா, என்ன நீ சாமி கும்பிட்றியா? அப்படியே அப்படி இப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணுவா பாருங்க ஒருத்தர், இந்த கை பிடிச்சுக்காரு. நீங்கெல்லாம் இப்படியே போவீங்க பகவான்கிட்ட அப்படியே சொல்லுவாங்க. அது ஒரு எகத்தாளமா வேற. அந்த இடத்துல என்ன செய்யணும்? நம்ம பொறுமையா தான் இருக்கணும். ஏன் சொல்லுங்க? அவங்களும் ஒரு நாளைக்கு நம்மகிட்ட வருவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா அவங்க வருவாங்க. ஆனா நம்ம சொந்தத்திலே யார் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு நம்ம சொல்லவே கூடாது. நம்ம கடவுள் இல்லைன்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கள்ட்ட நம்ம பகவானை பத்தி எடுத்து சொல்லவே கூடாதுங்க. அது ஒண்ணு நம்ம தவறு செய்யக்கூடாது. நம்ம இவங்களை திருத்திடலாம்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் நம்பிக்கை இருக்கவங்கள்ட்ட சொல்லணும். தப்பு கிடையாது. அவங்களுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், பொறுத்து போகலாம். நம்ம பொறுத்து போறதையும் நம்ம விட்டு கொடுக்கறதையும் பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு நம்ம வழிக்கு வருவாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய நடத்தை பார்த்தோன்னா ரொம்ப பொறுமையாக போகிறதுங்க. ரொம்ப கோபம் வரும், எரிச்சல் வரும். இருந்தாலும் நான் பொறுமையாக போவேன். சொல்லுவேன், நான் எங்களுக்கு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி நடக்கணும்னு. நீ என்ன கேலி பேசிக்கோ. ஆனால் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க தான் பேசுவாங்க. நீ கேலி பேசிக்கோ. அவங்களே உணர்வாங்க. யோசனை பண்ணிட்டு நம்ம இதுக்கு வருவாங்க. கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட பரமாத்மா இருக்கிறாங்க. 10 தடவை சொல்ல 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 யோசனை பண்ணுவாங்க. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. மருதுபாண்டி பிரபு பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன அனந்தகோடி இதை நீங்க இன்னைக்கு முடிங்க பார்க்கலாம். எண்டிங் ப்ரேயர் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எண்டிங் ப்ரேயர் நீங்க தான் சொல்லணும். நீங்க வாஞ்சா கல்பதா சொல்லிட்டு கடைசி வரைக்கும் படிங்க. வாஞ்சா கல்பரத்திய கிருபா சிந்துப்தே ஏவச பதிதானாம் பாவனோப்யா வைஷ்ணவயா நமோ நமக. நாளைக்கு நல்லா படிக்கணும் பிரபு. வாஞ்சா கல்ப தருப்பயச்சா கிருபா சிந்துப்ய ஏவச்சா பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. படி எல்லாம் ஜெய் சொல்லுங்க. படிங்க பிரபு. அனந்த கோடி வைஷ்ணவ் ஸ்ருதி ஜெய். அனந்த கோடி ஜெய். அனந்த கோடி பக்த விருத்தி ஜெய். ஜெய். ஸ்ரீல பிரபுபாதி ஜெய். ஜெய். नमाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा महामंत्र की जय. जय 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 श्री चैतन्य महाप्रभु के जय. जय भगवत गीता और भागवत ग्रंथों की जय. श्री राधा गोविंदा की जय. जय. अयोध्या श्री राम लल्ला की जय. जय. जय गौरव प्रेमानंद हरि हरि बोल. हरे हरे बोल कृष्णा. हरि हरे बोल. बोल. இது வந்து சர்வ பிரபு ஹரே கிருஷ்ணா. இதுல வந்துட்டு பாருங்க அந்த இந்தி வார்த்தை வந்துருக்குது. பகவத்கீதை அவர் பகவத் கிரந்தம். கிரந்தங்கிறது வந்து பாகவத கிரந்தம். அது கொஞ்சம் எல்லாம் வர்றது கொஞ்சம் பாகவத் கிரந்தோன் கி. அதே ராம் லல்லா.
படிக்காதவங்க லல்லா லல்லா அப்படின்றாங்க, தெரியாது. லல்லான்னா சின்ன குழந்தை, குட்டி அப்படின்னு கூப்பிட்றோம் இல்லைங்களா, அது குழந்தையா இருக்கிற ராமர் வந்து அயோத்தியாவில் பாலக உருவத்தில் குழந்தையா இருக்கிறாரு. சொல்லிடுங்க மாதாஜி. ஹரே ஆ கிருஷ்ணா. அதனால ராம் லல்லா கி அப்படி சொல்கிறோம். ஓகேங்களா? எல்லாருமே ஜெய் சொல்லணும். பிரபு ஆனந்த கோடி பக்த வைஷ்ணவர் இருந்த கி அப்படின்னு சொல்லும்போது ஜெய் ஜெயின்னு சொல்லணும். நம்ம பகவான் முடிக்கிறோம் இல்லைங்களா, முடிக்கும் போது அந்த பகவானோட நினைவோட. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு லைவ் ஸ்டாப் பண்ணியாச்சுங்களா? இல்ல ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே, சாரி, நான் பாருங்களேன். நீங்க எதுல ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த டிவைஸ்ல பண்ணுங்க. ஓகே, எதுன்னு தெரியல, பார்க்கலாம் பிரபு. ஃபோனில் தான் பண்ணியிருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய புரிதல் என்ன சொல்லுவாங்க? உங்களுடைய புரிதலை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ், இன்றைய பாடத்தில் ஏதாவது ஒன்று சுருக்கமாக சொல்லுங்க. யாருக்கு எதுவும் நினைவில்லையா 1 hour கேட்டுட்டு? சர்வ பிரபு என்ன டச் ஆனா இதே பண்ண மாட்டேங்குது ஃபோனில். இதில் டச் பண்ணுறேன். மேக் ஹோஸ்ட் பண்ணிட்டேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா.